அனைவருக்கும் இனிய வணக்கம். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தில்லை, சுப்பிரமணிய சுவாமி என்று சொல்லக்கூடிய முருகருக்கு மிஞ்சிய தெய்வமில்லை என்பது ஆண்டோர் வாக்கு. சுக்கின் மருத்துவ குணங்கள்: சுக்குடன் சிறிது பால் சேர்த்து மைய அரைத்து நன்கு சூடாக்கி இளஞ்சூடான பதத்திற்கு ஆறிய பின்பு வலியுள்ள கைகால் மூட்டுகளில் பூசி வர மூட்டு வலி முற்றிலும் குணமாகும். சுக்கை தூள் செய்து எலுமிச்சை சாறுடன் கலந்து குடித்து வந்தால் பித்தம் விலகும். சுக்கு, மிளகு, தனியா, திப்பிலி, சித்தரத்தை இவ்வைந்தையும் இட்டு கசாயம் செய்து பருகி வர கடுஞ்சளி 3 நாட்களில் குணமாகும். சிறிது சுக்குடன் ஒரு வெற்றிலையை மென்று தின்றால் வாயு தொல்லை நீங்கும். சுக்கு, வேப்பம்பட்டை போட்டு கஷாயம் செய்து குடித்து வர ஆரம்ப நிலை வாதம் குணமாகும். சுக்குடன் சிறிது நீர் தெளித்து விழுதாக அரைத்து நெற்றியில் தடவினால் தலைவலி வந்த வழியே போய்விடும். சுக்கு, கருப்பட்டி, மிளகு சேர்த்து சுக்குநீர் காய்ச்சி குடித்து வர உடல் அசதி, சோர்வு நீங்கி சுறுசுறுப்பு ஏற்படும். சுக்குடன் தனியா வைத்து சிறிது நீர் தெளித்து மைய அரைத்து உண்டால் அதிக மது அருந்திய போதை தீர்ந்து இயல்பு நிலை ஏற்படும். சுக்கோடு சிறிது வெந்தயம் அரைத்து பொடியாக்கி தேனில் கலந்து சாப்பிட்டால் அலர்ஜி தொல்லை அகலும். சுக்கு, மிளகு, சீரகம், பூண்டு சேர்த்து கசாயம் செய்து காலை மாலை குடித்து வர மாந்தம் குணமாகும். சுக்குடன் சிறிது துளசி இலையை மென்று தின்றால் தொடர் வாந்தி, குமட்டல் நிற்கும். சுக்குடன் மிளகு, சுண்ணாம்பு சேர்த்து மைய அரைத்து கழுத்தில் பூசி வர தொண்டைக்கட்டு மாறும், குரல் இயல்பு நிலை பெறும். சிறிது சுக்குடன் சின்ன வெங்காயத்தை வைத்து அரைத்து சாப்பிட்டால் மலக்குடலில் உள்ள தீமை தரும் கிருமிகள் அழியும். சுக்குடன் கொத்தமல்லி இட்டு கஷாயம் செய்து பருகினால் மூலநோய் தீரும். சுக்கு, 5 மிளகு, ஒரு வெற்றிலை சேர்த்து மென்று தின்று 1 டம்ளர் நீர் குடித்தால் தேல், பூரான் கடி விஷம் முறியும். சுக்கு, அதிமதுரம் இரண்டையும் தூள் செய்து தேனில் கலந்து சாப்பிட்டு வர குற்றிருமல் குணமாகும். தயிர் சாதத்துடன் சிறு சுக்கப்பொடி இட்டு சாப்பிட்டால் வயிற்றுப்புண் ஆறும். சுக்கு, மிளகு, பூண்டு, வேப்பிலை இவைகளை சேர்த்து கசாயம் செய்து தினம் 3 வேளை வீதம் 2 நாட்கள் குடித்து வர விஷக்காய்ச்சல் குறையும். சுக்கு, மிளகு, சீரகம் இட்டு எண்ணெய் காய்ச்சி தலைக்கு தேய்த்து குளித்து வர நீர்க்கோவை நீங்கும், ஈர்ப்பேன் ஒழியும். சுக்குத்தூளுடன் உப்பு சேர்த்து பல் துலக்கி வர பல்வலி தீரும், ஈறுகள் பலம் பெறும், வாய் துர்நாற்றம் விலகும். மேற்படி சுக்கை தோல் நீக்கியே உபயோகப்படுத்த வேண்டும். வணக்கம்.